இன்னைக்கு நம்ம செய்ய போகிற ரெசிபி ரோட்டு கடை ஸ்டைல் சிக்கன் சால்னா. இது பரோட்டாக்கு சூப்பரான காம்பினேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. வணக்கம் அண்ட் வெல்கம் டு SpiceandBuds. சால்னா செய்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கடாயை வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, 2 சிறுதாய் நறுக்கிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இது கூட 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதோட பச்சை வாசனை போன பிறகு 3 அரைச்சி வச்ச தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதிலிருந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 2 டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மசாலையோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது 1/2 கிலோ சிக்கனும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம மூடி வச்சு வேக வைங்க. இது வேகிறதுக்குள்ள இதுக்கு தேவையான ஒரு தேங்காய் பேஸ்ட்டை ரெடி பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் 1/2 கப்பு துருவின தேங்காய், 1 டீஸ்பூன் ஊற வச்ச கசகசை, 8 முந்திரி, 3/4 டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸா அரைச்சதுக்கு அப்புறம் ஒரு பவுல்ல மாத்தி எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கன் முக்கால்வாசி வெந்துடுச்சு. இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்த பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்புறம் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்மளோட ரோட்டுக்கடை ஸ்டைல் சிக்கன் சால்னா ரெடி ஆயிடுச்சு. இது பரோட்டாவுக்கு நல்ல பெஸ்ட் காம்பினேஷன். நம்ம சேனலில் ஏற்கனவே பரோட்டா வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், போய் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.